ஐயோ, வெளியே போகணும்னு நினச்சினே பூனை கிராஸ் ஆயிடுச்சு, கெட்ட சகுனம். என்னங்க பார்க்குறீங்க? இந்த மாதிரி பூனை கிராஸ் ஆனால் அது கெட்ட சகுனமோ கெட்ட நேரமோ கிடையாது. இது சாதாரண ஒரு மூட நம்பிக்கையாக தான். இந்த உலகத்திலே ரொம்ப தூய்மையான தன்னைத்தானே சுத்தம் பண்ணி கொள்கிற ஒரு மிருகம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பூனை. ஆமாங்க, இன்னைக்கு உங்கள் மத்தியில் நான் பூனையை பற்றி தான் பேச போகிறேன். பூனைங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக கழிப்பதுன்னு நல்லாவே தெரியும். அதுக்கு என்ன கஷ்டமும் துன்பமும் நேரிட்டாலும் அது எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும். தன்னுடைய எஜமான் கிட்டேயும் இல்லை அவங்க வீட்டுக்கு வர எல்லார்கிட்டையும் அது எப்பொழுதுமே அன்பாக பழகும். தன்னுடைய எஜமான் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டாங்கன்னா அது தன்னுடைய வீட்டிலே பத்திரமா இருந்து தன்னுடைய எஜமான் வர வரைக்கும் காத்திருக்கும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருப்போமே. இந்த பூனையோட கேரக்டரிஸ்டிக்ஸை நம்ம ஒரு வாட்டி நம்முடைய வாழ்க்கையில் முயற்சி செஞ்சு பார்ப்போம். யோவான் 14:1 உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள் என்று எழுதியிருக்கு இல்லையா? அதே போல் நம்ம நம்முடைய இருதயத்தில் எந்த ஒரு கஷ்டம் துன்பம் எது வச்சுக்காதபடிக்கு நம்ம இந்த உலகத்துக்கு முத்தூத சொல்லுவோம். நம்ம எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து முத்தூத இந்த உலகத்துக்கு சொல்லும் போது நிச்சயமாக இந்த உலகம் ஏற்றுக்கும். நாம் எப்பொழுதுமே தேவன் மேலே ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோடு இருப்போம். எனவே உங்களுக்கு என்ன துன்பம் கஷ்டம் எது இருந்தாலும் இந்த விசேஷித்தமான ஓய்வு நாளில் மன மகிழ்ச்சியாக இருங்க. நம்ம எதுக்குமே கவலைப்படாமல் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கலாம். நம்மளுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்பொழுதும் காத்து கொண்டே இருக்கிறார். அனந்தாஷ்ரம் திருச்சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய ஓய்வு நாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி சபத் டு எவ்ரிவன். நீங்கள் எங்களோட நிகழ்ச்சியை பார்க்க விரும்பினா அனாதா ஆஷ்ரம் SDA Church யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். இன்று இரவு 7 மணிக்கும் நாளை காலை 9 மணிக்கும் எங்களுடைய நிகழ்ச்சியை பார்க்க விரும்பினால் எங்களோட Zoom ID 777-333-400. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.